ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா பொண்ணு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த சமயத்தில் பனிக்காலங்களில் சிலருக்கு சளி பிடிக்கும், குழந்தைங்களுக்கு மெயினாக சளி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் உள்ள குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குது அப்படின்னும் போது நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுக்குற வெத்தலை கஷாயம் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வெத்தலை கஷாயத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த வெத்தலை கஷாயத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது நம்மளுடைய அஜீரண பிரச்சனையை சரி செய்யுங்க, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி சளி இருக்குது அப்படின்னா, இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா நமக்கு இது நல்லாவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா, நான் எடுத்துருக்கிறது கார வெத்தலை எடுத்திருக்கேன். கார வெத்தலை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இது சாதாரணமாகவே வாயில் நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா காரம், அந்த அளவுக்கு இதில் காரத்தன்மை அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இலையை நம்ம எடுத்து வச்சு நம்ம கஷாயம் செஞ்சோம் அப்படின்னா அதோட பலன் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இது வீட்டில் கொடியில் காய்ஞ்ச வெற்றிலை தாங்க இது. இந்த வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம கஷாயத்தை ரெடி பண்ணலாங்க. இப்போ கடைகளில் கிடைச்சா கூட கிடைக்கும், அது கருப்பாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கஷாயம் செய்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 200 ml போல் தண்ணி எடுத்துக்கிறேன். அந்த 200 ml தண்ணியை நம்ம நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோம்னா அது நல்லா சுண்டி 100 ml வர வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, நான் 200 ml தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணுங்க. இது கொதி 100 ml மாறணும். அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெத்தலையை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெத்தலையை இதோடு சேர்ந்து நல்லா கொதிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடுங்க. இது கூடவே நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா கூட அது சளி பிடிச்சவங்களுக்கு சரியாகும். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜ் எனக்கு தொண்டை கரகரப்பாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது அப்படின்னு மெயினாக ஸ்டார்ட் பண்ண போகிற சளி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ரெமெடி தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம ஒன்றுமே சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் வெத்தலை கூட ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணால் மட்டும்தான் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிற சளி பிரச்சனை சரியாகுங்க. ஸோ அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிறாங்க. கொதிச்ச பிற்பாடு தான் நம்ம இதை ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா கொதிக்குது. நான் இதை ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணுங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த க்ரீனாக இருக்கிற கலர் பழுப்பு நிறமாக மாறணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிக்குது. ஸோ இதை குழந்தைங்க குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு தான் மெயினாக நம்ம கொடுக்கணும். மேக்ஸிமம் 1 வயசு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வெறும் வெத்தலையை மட்டும் கசாயிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. கூடவே இஞ்சி, பூண்டு, ஜீரகம் இது எல்லாமே ஆட் பண்ணலாங்க. ஸோ சளி பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுங்க. இது கூடவே நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, பனங்கற்கண்டு தாங்க. பனங்கற்கண்டு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வெத்தலை கஷாயத்துக்கு. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸுங்க. ஸோ இந்த பனங்கற்கண்டை கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணால் மட்டும்தான் சரியாகும். ஸோ வெத்தலை கஷாயத்தை ரெடி பண்ணும்போது இந்த பனங்கற்கண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கஷாயம் கஷாயம் மாதிரியே இருக்காது, ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கஷாயத்தை வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதிலேருந்து 2 ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் கூட சரியாயிடுங்க. கண்டிப்பாக இது குடித்தோம்னா. இது கூடவே இஞ்சி, பூண்டு, ஜீரகம் இது எல்லாமே ஆட் பண்ணாலுமே நல்லா பலன் தரும். ஆனால் நம்ம இந்த கஷாயத்தில் அதை ஆட் பண்ண போகிறது கிடையாது. இனிஷியலாக சளி பிடிக்கிறவங்களுக்கு இந்த ரெமெடி தாங்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி தான் சொல்லலாம். இதை ஒரு டைம் குடிச்சிட்டு எனக்கு சளி போகலை அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 times ஆகுது குடிக்கணும். குடித்தா மட்டும்தான் இந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிற சளி பிரச்சனை சரியாகுங்க. ஸோ இந்த கஷாயத்தை வடிகட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜல்லடையை வச்சு வடிகட்டிக்கோங்க. அதே மாதிரி இதை வடிச்சிட்டு மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட குடிக்கணுங்க. நம்ம ஆற வச்சு கஷாயத்தை எப்போவுமே நம்ம குடிக்கவே கூடாது. இந்த மாதிரி கஷாயத்தை குடிக்கும்போது நம்ம சூடாக குடித்தோம்னா
இதே மாதிரி சுக்குமல்லி கஷாயம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கஷாயம்லாம் குடித்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சூடாக குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நெஞ்சில் இருக்கிற அந்த சளி பிரச்சனை, அதுவும் மட்டும் இல்லாமல் தலையில் இருக்கிற நீர் கோத்துட்டு இருக்கிற அந்த பிரச்சனை, தலைபாரம் எல்லாமே வந்து வியர்வையின் மூலமாக வந்து வெளியேறிடுங்க. ஸோ அதனால் கஷாயத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதாவது எடுத்த உடனே சூடாக அந்த அளவுக்கு நாக்கு சுடுற அளவுக்கு குடிக்காதீங்க. ஆனால் சூடாக குடிங்க, ஆற வச்சு குடிக்க தேவையில்லை. அதை தான் நான் சொல்ல வர்றது. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். நீங்கள் ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் குடிங்க. இனிஷியல் ஸ்டேஜ் உள்ளவங்க 3 டைம்ஸ் குடிச்சிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. நீங்களே வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார்